ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா ஓப்பன் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஃப்ரிட்ஜ் தான். நாங்கள் நியூவாக ஷிஃப்ட் ஆன வீட்டுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வேணும் தேவைப்படுதுன்னு சொல்லி நானும் 2 நாளாக யோசித்து பழைய ஃப்ரிட்ஜ் வாங்கலாமா, செகண்ட் ஹேண்டாக வாங்கலாமா, புதுசு வாங்கலாமான்னு 2 நாளாக யோசித்து சரி எடுக்கிற புதுசே எடுத்துக்கலான்னு சொல்லி ஃபைனலாக வந்து வாங்கியாச்சு. இந்த வீடியோ வந்து பாப்பா தான் எடுத்தா. நான் வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. ஃப்ரிட்ஜு கொண்டு வந்து எங்கே வைக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனில் இருந்தபோது பாப்பா தான் வந்துட்டு சித்தப்பா ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி ஓப்பன் பண்ண வச்சா. தேங்க்யூ பாப்பு. ஓப்பன் ஃபைனலி வாங்கியாச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங். டாட்டா.